ஓகே, சண்டே ரொட்டீனு நம்ம என்ன வேலை பண்ணுறோன்றத பார்க்குறீங்க. கிளிங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுக்குள்ளே இவர் வந்து ரெடி ஆகிடுவார். இவருக்கு சூய் கொடுக்கணும். அவர் சூய் கொடுத்தா தான் அவர் கம்முன்னு இருப்பார். இல்லைன்னாக்கா அவர் வந்து நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால் அவரோட வேலையை வந்து கொடுத்துட்டோம்னா அது பாருங்கள் படுத்துட்டு அது முடிகிற வரைக்கும் வந்து கடிச்சிட்ருப்பார். ராமு ராமு ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சஸ்க்காக லைட்டு சின்னதாக இப்போ பகல் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டோங்க, இல்லைன்னா இவங்களுக்கு 6 மணிக்கே மாற்றிடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போது பல்ப் ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா பிஞ்சஸ்க்கு மாத்திரம் பல்ப் இருக்கணும்னு சொன்னாங்க நைட்டில். பாருங்கள் அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, ஒயிட்டு வந்து ஆண் பின்சஸ்ஸு ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்காங்க பாருங்கள் அவங்க பெண்ணு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பஜ்ஜிஸ் இவரும் வந்து ஆணுங்க. இவங்க 2 பேர் ஒரு பேரு. அதே மாதிரி இந்த கூண்டில் ஒருத்தவங்க இருப்பாங்க பாருங்கள், கூண்டில் ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க முட்டை வச்சுருக்குறாங்க. அதனால் அவங்க வந்து அந்த கூண்டை விட்டு வரமாட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பசி இருக்கிறதுனால நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. வாங்க.